காஃபை குறைக்கிறதுக்கான நேச்சுரலான ஒரு காஃப் சிரப் பற்றி நம்ம இதை பதிவில் பார்க்க போகிறோம். ஆடாத்தோடா மணப்பாகு. ஆடாத்தோடா என்பது சளியை முற்றிலுமாக களைந்து மலக்குடல் வழியாக வெளியேற்றக்கூடிய அற்புதமான மூலிகை. இந்த ஆடாத்தோடா மணப்பாகு நம்ம வீட்டிலையே அந்த ஆடாத்தோடாவுடைய இலைகள் கிடைச்சா அதை நம்ம சுத்தமான வெல்லத்தோடு சேர்த்து மணப்பாகு செய்யலாம். கிடைக்காதவங்க இந்த மாதிரி இப்போ நம்ம காட்டுற மாதிரி எந்த நல்ல பிராண்ட் உங்களுக்கு கிடைக்கிறதோ வாங்கிக்கோங்க. நெஞ்சு சளி அருமையாக கரையும். எந்த விதமான பக்க விளைவுகள் இப்போ கெமிக்கல்ஸ் இல்லாதனால எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. அதனால் நம்ம ஒரு 15 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தாராளமாக 2 வேளை சுடுதண்ணியில் கலந்து ஒரு 2-3 நாள் கொடுத்தாலே போதும். அதிகபட்சமான இரும்பல் உடனடியாக குறையும். ஸோ இது கூட கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரியான நீங்கள் சளி மருந்து எடுத்துக்கொள்ளும் போது அசைவ உணவுகள், ஜீரணத்துக்கு மந்தமான கிழங்கு, சுண்டல் போன்ற உணவுகள் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும்.